ஒழுக்கம் சிறுகதை. ஒழுக்கம் பற்றி பார்ப்போம். அப்பாவும் மகனும் சேர்ந்து பட்டம் விட்டு கொண்டிருந்தார்கள். அப்பா கேட்டார், மகளே, நூலோட வேலை என்னன்னு சொல்லு பார்க்கலாம். மகள் கொஞ்சமும் தாமதிக்காமல் சொன்னாள், நூல்தாம்பா பட்டத்தின் சுதந்திரத்தை தடுத்து கொண்டிருக்கிறது. அப்பா சொன்னார், இல்லை மகளே, நூல்தான் அதை பறக்க வச்சிட்டு இருக்கு. மகள் சிரித்தாள். ரூத், அப்பா ஒரு கத்தரியால் நூலை வெட்டினார். முதலில் பட்டம் விடுபட்டு தாறுமாறாக பறந்தது. கொஞ்ச நேரத்தில் சற்று தூரம் தள்ளி கீழே போய் விழுந்தது. ரூத், ஒழுக்கம் இப்படியானதுதான் மகளே. அது உன்னை இழுத்து பிடித்திருப்பதாக நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். ரூத், அதிலிருந்து அறுத்து கொண்டால் சுதந்திரம் என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் அந்த சுதந்திரம் ரொம்ப தற்காலிகமானது. சீக்கிரமே கீழே விழுந்து விடுவாய். ரூத், ஒழுக்கம்தான் உன்னை கொடி கட்டி பறக்க வைத்து கொண்டிருப்பது. உன்னை அதிலிருந்து அறுத்து கொள்ளாதே என்றார். என்றும் ஒழுக்கம் தவறாமல் வாழ வேண்டும், அதுவே சிறந்தது. இது போன்ற கதை கேட்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.